இசக்கியம்மன் அப்படிங்கிறவங்க பொதுவாக கிராமத்து தேவதையாகவும் அப்புறம் மாரியம்மனின் அம்சமாகவும் சொல்லப்படுறாங்க. இசக்கியம்மன் சிவப்பு உடை உடுத்தி ஒரு வடிவத்தில் கையில குழந்தை ஏந்தியபடியும் மற்றொரு வடிவத்தில் நாகராஜரோட காட்சி அளிக்கிறாங்க. இசக்கியம்மனை ரத்தத்தை குடிக்கிற நீலி அப்படிங்கிற எக்ஸியோட சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீலி அப்படிங்கிறவங்க வேற யாரும் இல்ல, காளியோட யுத்த தேவதையில ஒருத்தங்க தான். காளியும் பார்வதியும் அவதாரமே அப்படிங்கிறதுனாலதான் இசக்கியம்மனும் பார்வதியும் சேர்ந்த ஒரு அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இசக்கியம்மனை வழிபட்டா குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பிறக்கும், மாதவிடை பிரச்சனை உள்ள பெண்களுக்கு அப்பிரச்சனை தீரும் என நம்பிக்கையாகும். இசக்கியம்மன் வழிபாடு தமிழ்நாடு முழுவதும் காணப்பட்டாலும் தென் தமிழகத்தில் அதிகமாக காணப்படுகிறது. இப்போதைக்கு முக்கியமான ஸ்தலங்களில் முப்பந்தல் இசக்கியம்மன், நாலடி தட்டு இசக்கியம்மன், சுப்பிரமணியபுரம் இசக்கியம்மன், ஈயான் குளம் இசக்கியம்மன், கள்ளிக்குப்பம் இசக்கியம்மன், மூன்றாம் தான் இசக்கியம்மன், இன்னல்களை தீர்த்து நல்வழிகளை கொடுக்கும் இசக்கியம்மன் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஃபாலோ மட்டும் தட்டி விட்டுருங்க மக்களே.